தருமரவர் வைகுந்தம் புக்கப் பெருங்கதை புகழவே முக்கியம் வியமுகத்தான் பாரதத்தை மேதிக் புத்தாடும் கயமுகத்தாள் வங்கயத்தாள் காப்போம். கரிமுகப் பிள்ளையாரே கணவதிய முன்னடவாய் அரியதவத்துதித்தேங்கரனே முன்னடவாய் எழுதவராமேர் எழுத்த அணியாயாமேர் கொடுதவராமேல் கொழுந்தோலை ஜயாமேல் பரவி வலுவாமேல் வரிந்தனற்கு முன்னடவாய் வெற்பனை உள்ளிருக்கோம் ஜப்பாணி பிள்ளையாரே ஜப்பாணி பிள்ளையாரே பொற்பாதம் ஞான் மறவேன் பொற்பாதம் ஞான் மறவேன் பொன்னேன் கணவதியே தப்பாமருக்கதைக்கு தக்கோனே முன்னடவாய் பஞ்சவர்கள் தன் கதையை வஜ்ஜமுடன் நான் படிக்க செஞ்சொல் இவனுடைய தேவி திருமகனே குற்றங்கள் வராமற் குறைகள் ஒன்றும் நேராமற் கற்ற மட்டும் நான் படிக்க கணவதியே முன்னடவாயே தேவரெல்லாம் வணங்கும் தேவ ஜனாபதியே மூவரெல்லாம் புகழும் முருகோனே முன்னடவாயே புள்ளி வயிறோம் புனித வடிவேலாம் வள்ளி மணவாளா வந்தனுக்கு முன்னடவாயே திருத்தணி வேலையோன் கீழ்பாதம் நான் மறவேன் கருத்துடனே பாட கட்டகரை வெறுகதையே பஞ்சவர்கதன் கதையை வெற்பலரும் தன் படிக்க நெஞ்சிலன்றில்லாமேலடியேனும் நான் படிக்க எம்பிரான் முன்னடக்க என் கதையும் பின்னடக்க தம்பிரான ஜீவன் ஜன்மகனே முன்னடவாயே நாவிச்சரஸ்வதியே நன்முகனதேவியரே ஊவிற் பிறந்தவளே உலோகராட்சகியே மாதத்த தீபமே மன்னர் புகழ் விளக்க நேயத்துடனே நதே நெஞ்சேற்குடியிருப்பாய் பஞ்சவர்களை வருமாய் வஜ்ஜமுடன் வைகுந்தாம் தஞ்சமுடன் எல்லோரும் தஜனமே ஜந்தகதையம் அல்லல் மிக நீங்கி இவர்களும் சென்றகதை உள்ளு நண்பாகீர் புகழ்ச்சியாய் பாடுதற்கு நாவுதவராமேல் நல்லோ செய்தாரும் அம்மா உடலில் கூடியிருந்து உடலோ செய்தாரும் அம்மா மரணி அழுகாமேல் வரவீந்துகாரும் அம்மா வல்ல மகமாகி வாக்கில் கூடியிருந்தேன் நல்ல பரந்தருவாய் நாவீச்சரஸ்வதியே நித்தமுமந்தன் நினைவைக் கூடியிருந்து வத்தியாய் நான் பாட பார்வதிய முன்னடவாயம் ஆதிபரஞ்சுடரே அரிய சிவனாரே ஜோதிமணி விளக்கே தூய வரட்கடலே கற்கொண்டே சக்கரையே கனியுள்ள முக்கனியே சொற்கப்பதியரையே துண்டாச்சுடருளிய எங்கள் குடன்னையைப் போலங்கு நிறைந்தவருட மாயுருமயனறியா வண்ண அப்பரஞ்சுடரே அளவிடமின்றேமை பொருள பாண்டவர்கள் தன் கதையை பகவானின் பாட ஆண்டவனின் அடியில் நாவே இடர்கள் வராமல் இன்பமாயான் பாட அடைவாக அண்ணாவேலையெனி வருவாய் கட்சிகள் வராமல் இடைக்கொன்றோன் ராமன் மகிழ்ச்சி அகிந்தனற்கு மாதேவன் முன்னடவாயே அண்ட வளர்ந்தவரே ஆதிநாராயணரே கொண்டல் நிறம் உள்ள கோபாலாமாயவரே கஞ்சன் மனதளித்த கார்மேக முன்னடவாயே செஞ்சொல் கோதையுடன் தேவிதன் பாலகனே எல்லை இழந்தவனே இரணியனைக் கொன்றவனே கல்லை பெண்ணாக்கி வைத்த கர்த்தாவே முன்னடவாயே பெண்ணை திருடியே இலக்கிகள் கையாரே பண்ணவுடன் பட்டமாயவனே முன்னடவாய் ஆண்டவனே கதைக்கு அருள் உரிய வேணுமையாம் காரானை வாமுகனே கணவதிய காப்பாக சீரானை வாகுவனே செல்வனே முன்னடவாய் எந்தன் குருவாழ்க அம்பரம் முன்னடவாய் தந்தி முகத்தோனே கற்பரனே முன்னடவாயே ஆத்திமதியூடோ மரனா திருமகனே வந்துதவியை வாய் மகாபாரத கதைக்கிய முந்தி பரமேஸ்வரனார் முடிந்த வசனமிதே இப்புவியுள்ளோர் எழுதி படிப்பதற்கு செப்புகிறன் லட்சுமியால் தேவியுமாக ஞானமதின்மை ஞானம் நாளும் பரமவதாம் வலஜரஜதியே வந்து நின்று ஊத்தாட அகதையடே நரியாசு நிற்றூர
மாபாவி செய்தே வஞ்சமெல்லாம் பொறுத்தோம் மகாபாரத கதையை வகுத்துரைத்த சத்திரத்தேர் பூவாரைவர் பொருந்து துரியோதனாம் வென்று புவி ஆண்டு விஷ்ணுவதம் சென்ற கதை ஒன்றும் அறியாதான் உரைத்தேன் பூமியினேன் பெரியார் ஒருத்தருளும் பிள்ளை எனவே தெரியாதன் சொன்ன ஒளி என்ற முழுதான் பொறுப்பேர் பவனர் வாதம் வணிந்து நமஸ்கரித்து வைகுந்த அம்மானை நுய்க்க துணையாக சொல்லுகிறேன் ஞானவனே ஜெப்புகின்றேன் அம்மானை வெல்லுகிற காலம் என்ன வேந்தன் துணையாயிருந்தே மார்புகள் தமிழ் நேசர் பாவானதான் வாழ்க சீராய் பூவி வாழ்க திரட்டும் தான் வாழ்க திங்கள் மும்மாறி சுரந்து மிக பொழிய பொங்குவாவேரி ஒய்யாக என்னாலும் தேசம் செலுத்து வரே என் கோல் தொலைத்தோங்க இராசன் பூவியான நற்றவங்கள் உண்டாக தேவாலயம் விளங்க திருப்பணிகள் உண்டாக மூவர் முதலாக 30 கோடி தேவர்களும் வாழ்க செங்கதிரோனும் வாழ்க நாரணர் வாழ்க நான் மறைகின்றான் வாழ்க தரதரத்தோரத்தரனோ சகோதரரும் தான் வாழ்க பஞ்சாட்சரமும் பகருமொட்ட ஒரு துஞ்சாமலன் நாளும் துதிப்போர் மிக வாழ்க திரு திருநாமம் முதல் மண்ணேறமுண்டாக உருவதேசம் குன்றாமலன் நாளாம் நன்றாட்சி வந்தனையோ நாராயணந்தனையோ ஒன்றாக காண்போம் உள்ளம் மகிழ்ந்திடவே நல்லோரும் புவியில் நாட்டில் மிக வாழி இல்லோரும் உள்ளோரோ வழியோர் வலியோரும் எண்ணறியது இலங்கராமன் ஜீயன் மண்ணுலகில் வெண்டியரோள் வடிவான் மனமகிழ்ந்தேன் அல்லறவே அறிவினிகள் தானறவே சொல்லியவை குந்தகனை சொல்லறவை நான் பாட அண்ணழியர் விதியிலே தழைத்தால் இங்குள் இருக்காம் பெண்ணவர்கள் போற்றோம் விநாயகனை முன்னடவாய் தூதாத சுரனையோன் துணையாக்கி பொஞ்சமனை வேரோடறுத்தறியோ வேறவனை முன்னடவாய் துள்ளிமிடையாளே கற்கலக்கிய வல்லவளே தவள நிறத்தாளே ஜரஜ்வதிய வக்கருள்வாய் தெரிந்து அலைமகரோன் என்ற மிலோர் முன்னே அரிய வைகுந்தே அம்மானை வாடுதற்கு வரியை வெறு வையகத்தில் மாறி பொழிவது போல் வெச்சரிய பிள்ளை உடம்புகிறேன் வாய் திறந்தேன் காலையில் குயில் கூவே கண்டு அதற்கிணையாய் கூவே குளரும் வந்த கூவையொக்கும் அம்மானை ஆதரவை அனுரித்த அம்மானை தண்ணீர எது பிழை வந்தாலும் என்னை வழி சொல்லாமல் வாயமுள்ள வடல் அன்று மாநிலத்தோர் கொண்டாட நேயமுடன் பெரியோர் நிந்தை மிக்க செல்லாமல் சிந்தை மகிழ்ந்து கொள்வீரையோர் உரைத்த மொழிய சந்தோஷமாக சந்தோஷம் சொல்லாமல் தரணியில் உள்ளவர்கள் விண்ணவர்கள் போற்றோம் விநாயகனை முன்னடவாயே ஆசையுடன் படித்து என்று வைத்து கேட்டவர்கள் ஓசையுடன் வாழ்த்தி உயர்ந்திருப்பீர் கண்டீராம் அருமுகன் துணையால் அவை அடக்கம் பாடுகிறேன் உருவமுள்ள வரனும் வெளியாகிய வையகத்தோர் கேட்க வளர்த்துகின்றேயே கற்பனைகள் செய்தறியான் தருமருந்தம்பியராம் அதிபுர நகர மாளுகின்ற நாளையில புத்தி உள்ள வஞ்சவரும் வரளந்தமயவரும் நீதி தவறாம நட்புவியாண்டே அதிமகாவிஷ்ணுவதாமையரும் சென்றதை கரதுவரகம் போய் கலியுகம் வந்ததினால் சரதேவார சங்கையல்ல என்று சொல்லி உள்ளத்துக்கு நல்ல உபாயம் மனதிலன்னே சீருடனே வைகுந்தம் சேரவன்றியம் மதித்தே நாருடனே பூவோன் நன்றாகச் சென்றதுவார் பஞ்சவர்களை விரையும் பார்த்தாரே அப்போதாம் தஞ்சம் உடன் மாயவரும் தரணி தனி நன்னே சிந்தை தனி நன்னே திருமால் மனமகழ்ந்தேன் விந்தையாய் கதையை மேதினியோதான் துதிக்க அம்மானை என்று அறிய வைந்த கதை இம்மாநிலத்தோரளி படிப்பதற்கு வாக்கருள் செய்வீர் வடவான் மொழிந்த கதை வார்க்க விருத்தமன்று பாடவே இக்கதையை
சுருக்கமற் பாடினதை தோற்றம் உடனே தெரிந்து வெறிக்க விரிவு செய்து பெருமாள் பதம் போற்றியம் 900 என்ற ஒத்தியுத்தீருவே பொருளாக திருத்தம் உடனுக்கதையை சிறப்பாக சீருடனே விருத்தமுடன் சொக்கமோ விபரீதமாய்த்தான் பாடி பூலோகமெல்லாம் புதுமை எனக் கொண்டாட மாயோனுதவி செய்வார் வைகுண்டம் என்பார்க்கியம் மெய்கொண்ட வேத வியாசர் முடிந்த கதை வைகுண்ட அம்மானை மகாபாரதம் முடித்து குருகுலத்தில் உள்ள கொற்றவர்கள் நுற்றவரம் போர்க்களத்தில் மாண்டு போனவின் பஞ்சவர்கள் உரையோம் தம்பியர்தான் இருந்தேன் வாழ்ந்த கதையோ மற்றும் உள்ளோர் தன் கதையும் தான் தேகடி வரும் குண்டங்களிலே தான் தெரிந்தேன் காளைவுகள் வண்ணன் கண்ணர் அருளாரே வாழவிவன் கொடுத்த மன்னரில் இட்டவர்கம் பட்டம் தரித்து வாராள வைத்ததுவாம் நடந்தபடி எங்கோல் நாட்டு திறம் மறந்தேன் தேசம் விட்டு வைகுந்தம் சேரவன் மதித்தேன் பாசமுள்ள வஞ்சவர்கள் வைகுந்தம் சேர்ந்த கதையே நடந்த கதை சொல்ல நாரணரே காப்பாமே வாங்குரு வாழ்கவன்று உலகலாம் அவரணிக்கே வாங்குடனைந்து வேறும் பத்தி நீரோதையோ எங்குள்ள வருமெல்லாம் எள்ளன வகைமற்றே எங்கு ஜெகவன் பண்ணி திரளிலே நடந்த யாயோ மண்ணுள்ளோர் வாழ்கவன்று மற்றும் உள்ள முனிவர் தேவே விண்ணுள்ளோர் வாழவென்று மேதி முனிவர் ஞானோ அன்னுள்ளோர் திருமால் பாதம் ஐவரும் சேரவன்றே தன்னுள்ளோர் வாழ்கவன்று கலைமகள் காப்பதாமே சொல்லுகின்றேன் நல்ல ஜோதிலிங்கந்தான் போற்றேன் மெல்லுகின்ற காலம் பகிழ்கின்றன்மையினான் வைகன் அறியான் வாழ்வதுரையன் பதியான் மெக்கலம் மரம் பூத்த விபூதி வஞ்சச்சிறந்தான் எளியோர் வழியோர்க்கு இளைவனவே தெளிவோர்க்கு அடிபணிந்து இடையின்வாய வணங்கி நமஸ்கரித்து வாழ்த்துகின்றம்மானே அணுங்கிடீர்வாதமராமலி போக குறுந்தமல் உடைய குருகுலத்தில் பஞ்சவர்கள் பெருந்தவமும் பெருமைகளும் உண்டாக சொன்னதமுள் பெருகே சொன்னம்மானை அன்னமீன் மீனாட்சி அம்மா துணை எனவே பிரித்துடன் சொல்லுகிறேன் மேதினியோரான் கேட்க சிரித்து பழியாமல் சித்தமேதான் பொறுத்த ஆளும் பெரியோர் அடியேன் உரைத்த தமிழ் கேட்பீர் வைகுந்தகதை இருவையுடனே இருந்தேன் இந்நாளவோ வேகத்தில் இருந்தபடி முன்னாடி பஞ்சவர்கள் மொச்சமுடனே இருந்தேன் வேதம் மறவாமல் வெளியேறும் புயிரோ நதமணிதான் நச்சங்கிவிதானவுடன் கேள்விகள் கேளாமல் கேட்கும் புராண கதைய நிதி நடையாயம் நெருமுறை கப்பாமல் ஆதிமகாவிஷ்ணுவை வறுமையன் போற்றுகின்றேன் மந்திரிமார் ஒன்றிருக்கே மகுடம் முடிவன் தருடன் தந்திரிமார் வந்திருக்கே தர்வேந்தர் காத்திருக்கே அத்தருணம் வேதியரும் மாதனராம் செந்தமிழ் சேர்ப்பாணர்களும் தேவரஜி மாதர்களாம் அன்ன சொன்னதான மரமே பெரிதாகிய மன்னவரங்கள் செங்கோல் வாழும் மணிநீதே வலுவாத செல்வ மணிநீதி கப்பாமன் பூமி அழித்து வர ஊராஜன் வாழ்ந்திருக்கம் சாமி திருமால் சகாயம் மனதிரண்ணேம் சேனை அறிதங்கள் சொந்து வர அணையின் மென்முரசி அதிர பரிவாரம் சங்கீதராகம் சகலகலை முழங்க இங்கிரமனாலோ இணை உருவாராமல் சோத்திரங்கள் எல்லாம் குவரனை போல் வந்திருக்க பார்த்திருந்ததருமேல் வஞ்சவர்கள் தன்னுடனே மக்கள் மனைவியுற்றே மகிழ்ந்து இலகாலம்
திக்கெங்கும் போற்றி இதயகலட்டும் தான் அதிராம் நாடுகின்ற அதிபுரம் வகையாய் முடி தரித்தார் வாழுகின்ற நாளில் வாழவே மந்தேவியம் சுந்தரியும் கற்பமுடன் தோற்றமுடனே இருந்து மைந்தனையும் என்றால் மாணிக்கத்தும் போலவேதான் குழந்தை பிறந்தென்று கொற்றவர்கள் தான் மகிழ்ந்தே திங்களன்றுவாகி தேமாங்கனி போல பூரித்திராளோரம் பொன் போல் வழக்கருற்றால் பார்த்துவே புத்திரனும் பருவமாய்த்தானேறிய அன்னை முகம் பார்த்து ஒன்று உளாடி உளவே கத்தி விளையாடி தாவி தவழ்ந்து வரும் வெற்றி விதையன் மிக மகிழ்ந்து வேறனுக்கு தினம் பூஜதங்கையுடன் தாள் போட்டி பூஜனமும் பூட்டி பொன்னால் அலங்கரித்து பாதம் உள்ள வளவி மன்னனுக்கு பூஜனங்கள் பெரியவில் விஜயன் சிந்தை மகிழ்ந்திருந்தான் தும்பி அழுதிடுமான் சொல்லோ வயந்திடுமாம் அம்புலியை வென்று யானை அவைந்தாடி இறங்கிரையாடி சிறுகாடிய மங்காத முத்தமொன்றோ மறிவியதொல்லப்பாடி சிற்றில் விளையாடி இருவருந்தான் ஊட்டி உற்றி ஒரு வயதே முழுதும் பருவமதாய் தத்தடியும் விட்டு தம்பி இவன் எனவே பத்தடியும் விட்டு பருவம் ஒரு வயதாக மிக பஞ்சவர்கள் சிந்தை மகிழ்ந்திருந்தார் 3 வயதாகி முறை மறந்து வீதியுற்றி ஒன்றும் சிறு கோலோ முண்டை வில்லன் தான் பிடித்த 4 வயதாகி நடையுடைவாவனையோ 5 வயதாகி அனைரகமேறி கொஞ்சம் பரியேறி ஒற்றவரும் வித்தை கற்று 6 வயதாகி அடவை ஊழனமாம் நேரம் புனைந்து நெடியோனை நெஞ்சில் வைத்து ராஜா நடி பணிந்து அரிய இளம் பணிந்தேன் இராஜாதிராஜன் என்று நாட்டியையும் கொண்டாட வில்லி வித்தை யாத்திரமும் விதமாய்த்தான் படித்தேன் கல்வி தமிழறிய கட்டழகன்பனவென்று இளம் பயதில் எழுத்தறிந்து ஓதிதற்கு வாழவின் மன்னன் மகனும் படிக்கிடவே ஆதி ஒரு இடத்தில் இவருடைய ஏதியுள்ள ஓதிவிக்க வேணுமென்று ஒப்பிவித்தாரம்மானை அறியோம் என்ற கரத்தை அறிய என்றன் பேரனுக்கு தெரியப்படுத்தி தெரிவும் பேரறிவாய் எழுத்தி அச்சரமோ எல்லாம் படித்தெழுதிய அடுத்தவுடன் நின்ற 51 அச்சரமோ படித்து விரைவே பல நூலும் தான் அறிந்தேன் படித்த தமிழால் வகையாகத்தான் அறிந்தேன் பெய்யும் மதுர முதல் அவையடக்கம் உள்ளதெல்லாம் பேசின் தமிழ் வரவோம் பிரியமுடன் தான் படித்து துலங்கு மகள் நகரமோ நைய உரிவாசைகளாம் மால்வேரம் தான் படித்து வயது 12 தனியாத்திரம் படித்து தரணியே இதெல்லாம் மகளம் மனைவிக்கு நியாயமேதி மற்றும் உள்ள வித்தைகளாம் பாசை 18 பரிசித்து தான் படித்தேன் ஓசை வருத்தேசம் உலகமெல்லாம் தான் மகிழ நல்ல வித்தை கற்றிருந்தான் நாராயணன் பேர சென்ற வித்தை கற்றால் இருவருடன் கூடி தான் வேட்டையாட வந்து தரணியே கைகளுடன் பல வேட்டையாட கையிலை எடுத்து காளைகளை கூடி வனம் புகுந்து நாளிடவாம் சோலைகளும் காவுகளும் துணையும் வரகளவாம் ஓடி விளையாடி உயர்ந்த மறையானேறையாம் தேடி ஒரே யுத்தங்கள் அழியுடன் மண்மறைகள் உரிகள் வரகந்தான் உதைத்ததவாம் நன்மை உள்ள சேனும் விருந்தாக நற்கரியும் வாழைப்பழமோ வரிக்கை வராக்கனியும் விளையாடிப்பார வெகுளி மிகவாயே விளையாமல் சற்றும் இன்னும் ஒன்றும் பாராமல் காடு கடந்து கடுகி மலை ஏறே ஓடுகின்ற பாம்பின் உயிரை வதைதே ஆடி விளையாடி அக்களித்து நாகமதை ஓட்டி மிக பண்ணி கொன்ற ஆரோக்கியதனையோ நாகமதை எத்தனையோ நலமாக வேடத்தேன் வேகமுடன் வனத்தில் விளையாடி பாலர்களும் கேசடை முனியோ வனதவ முனியும் எங்கே இவன் பாதம் என்ற கீழ்கான் பெனன்றே இருகை விரித்து இருந்தார் சிவயோகி அங்கே இருவேரை பாராமர் உடலில் விழும் வீட்டினை போல் துன்பம் மிக மகிழ்ந்தேன்
இடுவருவன்று என்னவது தோற்றாமர் நையாண்டி பண்ணி நகைச்சி விளையாடி ஐயாண்டி வாரம் என்று அறவை எடுத்து வந்தேன் கேடு வரும் போது கெடுமதிகள் ஒன்றோம்பார் பாடு வரும் என்று வரியிட்டறியாமர் எது வருமென்று எண்ணியவன் பாராமல் இருவினை தன்னை இருவன் அறியாமல் ஜற்பத்தை தான் அடைத்தே ஜன்னியாகி தன் கழுத்தேன் உற்பத்தி தான் உனக்கு உடைமை இது என்பதின் தான் கண்டந்தவா உனியோ கண்கள் பொறி பறக்க விண்டந்த கோபம் வெளியிலே ஓரமதாயே வேண்டாயிரு வயலே என் மீது வாம்புதனை வேண்டாதார் ஊரே விட வரவை போட்டாயே என்றாதோ உன்னை கீறும் பெரியரவாம் ஆதலால் உனக்கு வரவால் மரணம் என்று ஞானவரனான ஞான முனியாவமிட்டார் சொன்ன முனியாவான் துடைக்க அறியாமல் என்னோவென்று எகினர் கணம்மானே தன்னிகரில்லாதனஞ்சேனன் பேரன் ஜன்னி கவர்ந்து இருவருடன் தன் கோடை அத்தி உடன் நோக்கி அரணியம் விட்டகன்றேன் பேயி விளையாடி கொக்கரித்து பட்டண முஞ்சேந்து வலிக்கித்து வந்திருந்தார் அட்டது புகழோ இவர் மிக மகிழ்ந்து பில்லெடுத்து காரில் நட்டையாய் வந்ததவா கொள்ளடைத்தான் பேரன் யூரன் இவன் எனவே அங்கம் குளிந்து என்று மிக பேய யாவன் தெரிந்து கைவேதங்களிலே மதித்து நான் செய்த நியாயம் நமக்கே வலித்ததென்றார் சிந்தை மகிழ்ந்து இருவன் மேல் அன்பு வைத்து கன்னி வழியானாங்காயினியோர் தாம் அறிய சீராக ஐவ சிறப்பாக பேரனுக்கு நேராக நாள் முகத்த நிச்சயம் தன் புலமிடம் வேதியரைத்தான் அழைத்து வேண்டமுகத்த விட ஆதிநாராயணரை ஐவரும் போய் தண்டனிட்டார் சுந்தரி தன்மை தனிக்கு ஜோபனமும் தான் முடித்து தந்திரமின்னதன்று யாற்றி வீரன் பெருமார் அழகு திருமேனியனே அவை மன்னன் மைந்தனுக்கு களவமணி மேனியனே கல்யாணம் தான் முடியாம் வகையேதனுக்கு மாயோனே செய்யும் ஒன்றார் தொகை வகையும் ஐவருக்கு தொற்றம் உடனே நினைந்தேன் நால்வகையும் பார்த்து நாரணராமாம் பால்வோரும் பங்கியத்தேன் பண்பாரத்திரத்தேன் இன்னவடியும் வீரமாகச் சம்மதித்தேன் சொன்னதொரு மாயோனை தொழு மிக பணிந்தேன் அதை ஆழ்வாதான் என்ற மைந்தரென்றேன் எதிர்த்ததுணை மாராஜன் என்றெடுத்த செல்வியரும் போமடந்தை சிறியாளை மாலையிட நல்ல விடயொன்று நாரணரை பெண் கேட்க நாடி நடந்தார்கள் நல்லதொரு பஞ்சவர்கள் தேடித்து வரகா புரிதனிலே வென்று ஒக்கி கண்டார்கள் மாயனே காலமலர் வாதமதியேன் தண்டனட்டு வாய் உதைத்து செவ்வினர் கணம்பானே அந்த மொழி கேட்டு அவன் கோபாலர் சந்தோஷமாக ஜாத்தகியே வாவனவே உன்னுடைய மைந்தேனுற்றே துளகியவர் நன்மை தன் மகனை தனஞ்செயன் பேரனுக்கு பூமடந்தை என்னும் பொற்கொடியை போதோ அளவின் மன்னன் தன்னுடைய மைந்தனுக்கு மாலையிட்டு நன்றாக மனம் செய்யும் என்று சொல்லிய கேளையும் மஞ்சள் செலுத்து ஒன்றரை வரையா மாயன் உரைக்கே மன்னவர்களாமனவே தூயதொரு முகூர்த்தம் சொல்லும் என்றார் வேதியரே கேட்டு ஒரு தினத்தில் திருவையுடன் எல்லோரும் எட்டு புகழ்மாரிடம் தனியே கொண்டு வந்து வைத்தார்கள் புறையோடு வரியாம் கண்டு மகள் தேகாயாம்புமேனியனார் பாக்கியமானவே வச்சைமால் கொண்டாட பாக்கியமும் சொல்லி மகிழ்ந்திருந்தார் வஞ்சவர்கள் நின்றவர்கள் பார்த்து நெடியோன் மன மகிழ்ந்தேன் ஆயன் திருமான் அருளினர் கணம்மானே அந்த மொழி கேட்டு அமன்று வஞ்சவர்கள் இந்த மலர் பாதமதில் விழுந்து நமஸ்கரித்து வந்தார்கள் அதிபுரம் மன்னமணி மண்டபத்தில் சந்தோஷமாக ஜாலரையும் தான் அழைத்தேன் அதிபுரத்தில் உள்ள அன்னையுற்ற வங்கியமும் சித்தி விநாயகரை தரிசித்தடி பணிந்தேன் மூலப்பொருளே முத்தமுள்ள ஐயாவின்
ஞானப்போரோடு நமஸ்கரித்து தான் தொழுதாம் பாலனங்கள் மைந்தன் பறித்து வெந்தனுக்கு காலவரமாயிருந்து கல்யாணம் தான் முடித்து முன்னிற்க வேணும் ஐயா முக்கணனார் உத்திரனே சென்னைக்குள் நின்று திருவன்மணியை முன்னடவாய் என்று செய்து இறையோனை ஒத்தரித்து என்று நகரி சிறப்பான வட்டணத்தேர் மான்கமோ நாட்டி வாழை மிக பந்தலிட்டு தேங்காயுடனே தென்கரும்பூதான் நிரப்பி வாழைக்கனியுடனே வலகனியின் தான் உண்பே தாழை மடல் மல்லிகை பூஜ்ஜர மாறிய நிறைத்தேன் பட்டால் அலங்கரித்து பட்டி மேல் சுட்டி கட்டி பட்டாரஞ்சூடே மாணிக்க மாலையிட்டு கூடம் அலங்கரித்து கோபுர வாவனையோ தெரிவீதியெல்லாம் சித்திரங்கள் தான் எழுதி சாந்து உணு நல்லே எவ்வாதி கத்தூரி என்று வரிமளங்கள் அங்கும் கமகமண்ண பயம் உள்ளதெல்லாம் வகை வகையாய்த்தான் இறந்து தேஜம் புகழ் போல தெய்வலோகம் போல வைகுண்டம் போல வைடூரியத்தால் செய்கின்றாரை திருமால் மனமகிழ மருவு மலரும் மறுக்கொழுந்து வாசனையோ நாடு முகூர்த்தம் நல் முகூர்த்த வேளையில வாழுமரஞானி அது மாணிக்க துண்ணாட்டி அன்னை யுத்தம் எல்லாம் அலங்காரமாய் கூடி தென்னவர்கள் மன்னவர்கள் எத்தியில் உள்ளவரும் திக்குகள் உத்திரமும் சிறப்பாகத்தான் போட்டிய முக்கியமாய் கல்யாணம் முடிக்கவே வந்தார்கள் வந்ததொரு மன்னவர்கள் மகுடம் முடிவெந்தரையும் வந்தியாக பாவானமுடன் ஆனையொரு கோடி அசுவம் ஒரு கோடி ஏனையொரு கோடி தெருமுறு கோடி சங்கீத வீணை முறையை மந்தாரி எங்கும் முழங்க கால உரிகையும் பேரிகை மத்தளமும் பேயுங்கிட முடியும் வாரியொளியிட்டது போல் வானம் முழக்கமுடன் குட்டிக உயிரிருக்கின்றதாரையுடன் சத்திக்கு மேகான நம்பூரு நரியோம் மூவர் முதலான முக்கத்து முக்காடி தேவர்கள் மாதவர்களும் தேரோபனம் முழங்க மங்களமும் பாடி முறையோர்கள் தான் துதிக்க சிங்காயனத்தில் திருமாலும் வந்திருக்க மாப்புளைங்கோலமிட்டு மாளிகைக்கு தான் பூந்தோம் முப்பிமாராதியர்கள் மொய்குட அற்பட்டுடுத்தி அடை உடித்து ஆபரணங்கள் தான் போட்டி படை பரிமளங்கள் வாசனையும் தான் போதே காருக்கும் மஞ்சிக்கிட்டு கடுக்கண் சவாளிக்கிட்டு ஓலச்சரிப்பொழியும் கொத்த முத்துத்தாள் படமாம் வேடிக்கையாக விவையனுட வேரனுக்கு சோடித்தாள் வேணதெல்லாம் சொன்ன மயமாக நாராயணன் பேராதிராஜனுக்கு சீராக நல்வரையும் தெரிவித்து நல்ல உயனங்கள் அரிகித்தமே மகிழ்ந்தே அன்பான வேரனுக்கு பரிகித்து வேந்தனுக்கு பரமணியும் தான் போட்டி துளசி மகாராஜன் துயதொருவன் கொடிக்க பலையல் தரித்து வர்ண மிகப்பட்டுடுத்தே பொன்னால் அலங்கரித்தே பிறைவால் மையெழுதே தேனாரின் சின்ன உள்ளே என்பகப்பூவாயமிட்டே மாப்புளையும் பெண்ணோ மகனும் மதனன்றதை போல சேப்பிட்டு மையெழுதே இத்திரும் போல் பொட்டுமிட்டே பத்து மகள்து வந்து சொன்னார் மாயருடாம் மாயவரோ ஐவருமே வந்து வந்தலிங்கள் தாயான குந்தியம்மை தேவி இதனை அழைத்து உன் பேரனம்மா உந்தன் பலவிமனுட தன்பாலன் மேலேயமத்தன் பரியித்துவிக்கு யுவயோவனம் முடித்து தூயிரியார் நீர் பார்க்க வேணமெறிவன்று விளம்பினார் வஞ்சவர்கள் உணுமென இருந்து கொடியாள் தான் மகிழ்ந்தேம் திகழ்வரியதாயார் கொடியாள் தான் மகிழ்ந்தேம் புகழன்னவரையமே திவ்ய மாதாவே கற்புடைய மாதாவே காந்த அரிதாயாரே மைப்புடையோன் பலவிமன் மைந்தன் பரிகித்து வைக்கும் அகலாதிருந்த விமருட உத்திரற்கு ஏலோகமை செய்யும் கல்யாணம் மகாதேவ தன்னருளால் வரிந்தி முடிப்பதற்கு தாயாருடன் இருந்தேன் செல்வ கல்யாணம் செய்விக்க வென்று வென்றார் சொன்னவுடன் காந்தாரி ரோகையருமாவெனவே
அன்னம் போல் தான் நடந்து ஐவருடன் கூடி நல்லதென்று வந்தலின் கீழ் நடுவே தான் வந்து நின்றாள். செல்வக் கல்யாணம் திருமாலவன் பேரனுக்கு மனம் முடிக்க வேணுமென்று மாயோனெழுந்தருளே மணவரையிற் சென்று மாப்பிள்ளையை கைவடித்து கண்டீர் வாங்கி கம்பீரமாய் பேரனுக்கு வண்டாளும் மார்பன் மாயோன் மன மகிழ்ந்தே மனையை வளம் வந்து மகிழ்ந்து மனையேற்றி இணையாக பெண்களையும் இப்படியே ஊட்டி வந்து நேரே மனமேற்றி நிர்ணயமாயுள்ளதெல்லாம் செய்து முடித்து சிறப்பாக பந்தருங்கள். பைங்கொடைக்கும் மாப்பிளைக்கும் பாங்குடனே நச்சடங்கும் சந்திரனில் உள்ள சடங்கு முடிந்ததன்பேன் தோத்திரங்கள் உள்ள குறவை முழக்கமிட்டு மாநிலதமேறி அலங்காரமாய் வரவே இணைத்தளத்துடனே தெரிவீதி யுத்தி வந்தேன். மங்கரியந்தான் தரிக்க வர வேணும் என்று சொல்லி இங்கிலமயானையின் மேலேற்றினார் மாப்பிளையை கண்ணுகின்றே கணவருடன் தான் வரவே இரவு பகலாகி இந்திரம் பட்டணம் போல் அரவியந்தான் பட்டணத்தால் அடங்குகளும் செய்யவே வானமொழியில வானத்தின் மீன் போல கணவந்து நிற்பாரும் கண்டு மகிழ்வாரும் இந்திரனோ என்பாரும் உரையவனே என்பாரும் சந்திரனோ என்பாரும் ஜரணங்கள் என்பாரும் மன்மதனோ என்பாரும் மாற்கண்டன் என்பாரும் பூவனமலர் வாழ்தான் தஞ்சீராம் பாவனர் ராகம் படித்து வரைச்சங்கீராம் பட்டணத்தில் உள்ள பல பேரந்தான் பார்த்து கட்டழகன் தான் வேறே கட்டழகை பாருமென்றேன் மீதித்தான் பேரான் பீமருடன் பேரன் ஆதி வசுவானன் பேரன் பட்டயம் பட்டணமும் குதிரை தளத்துடனே நட்டையின் சுற்றி நகரை வலமாக வந்து மணவந்தலின் கீழ் மாப்பிள்ளை பெண்ணுடனே மாயனருளாலே வந்தான் மனவரையே மாயனுடனை வேதங்கிருந்தி வேதியரே கிராமத்துக்குள்ளாக தாலி கட்ட வேணுமென்று ஓம் பழக்க வந்து உத்தாரம் பண்ணினார்கள். கும்பமுடன் மாவிலையும் புயவுள்ளுதனுடனே இன்பமுடன் ஜோடி திருந்தார்கள் வேதியர்கள் அக்கினியின் நெய்யோ மாற்பறித்து மேற்புகைய முக்கியமாயெங்கோ மூல முதற்பொருளாயே வைகுந்தமூர்த்தி அவர்தான் துணை. எனவே தேங்காய் உடைத்தார் சித்தி விநாயகர் மோன் பங்குடனே வந்து வருகிட்டு வேந்தனுக்கு கங்கணம் கட்டி கன்னிக்கும் காப்பமிட்டே மங்களாய பெண்களுக்கு மங்கல்யம் தான் தரிக்க சந்தனமும் போய் தான் இருந்தார் அம்மானே. தெய்வப்பிரமணரும் தேவர்களும் சாட்சியதாய் ஐவரி மீதொட்டு ஐவருட புத்தியற்கு கண்ணதிருக்கரத்தால் கற்பித்தார் மங்கலியாம். விண்ணவர்கள் வாழியுள்ள விரைவாகத்தான் வணங்கிய தரித்தாரை மங்கலியாம் தையனல்லாள் கழுத்தில் பரிதேர் உடைய வரிகிட்டு மன்னவனோம் வேதம் முழங்க வெண்கவரிதான் வீய நாதவர முழங்கி வர நகரி மிக முழங்காம் சேஞ்சயமன்றி எழுந்தான் இழைக்க ஆயனுடன் மாமுனி வேறற்றையும் தான் கொடுக்க மங்களமும் பாடி வாட்டி வரஞ்சோதி திங்கள் முகபான ஜெயோவனம் முழங்க சோரமும் சொல்லி துடியிடையும் மாப்பிளைக்கும் தவமுடன் கைகோர்த்து தங்களை யுத்தமுடன் பண்ணினார் கோபாலர் வருகிட்டு வெந்தனுக்கு நன்னினார் கண்ண நடவும் என்று கைபிடித்து கணவருடன் சொற்படி கைகோர்த்து தான் கொடுத்தோ மணவரையிற்பு ஒன்று மாயோன் உரைத்து சொல்லம் முதல்வான் சென்று கலர்கதிரோன் வந்துளித்தான் நந்தகோபாலர் நரசிங்க வரமூர்த்தி மற்ற நாள் ராமம் மஞ்சள் நீராடுமென்றார். மற்றனபடியே மஞ்சள் நீர் தான் ஆடி மாப்புளை வண்ணோம் வந்திருந்தார் அம்மானே. மூப்பில் உள்ள வங்கியமும் முன்னோரும் பின்னோராம் அல்லியும் தாமரை போல் நன்னை யுத்தமில்லதல் உள்ளதெல்லாம் துல்லியமாய் வந்து யுகமாயிருந்தார்கள்.
தருமருந்தம்பியரும் தரணியை ஆண்டிருந்தார். நன்மை வளர நாற்றியையும் தான் வாழும் வழங்கம் துன்மையகல தேயந்தளை தோங்க கர்ம மகள காவேரி வங்கி வர கண்ணல் விளைந்து கனகமணிதான் விளைந்து கதலி வளர்த்து கனித்துடைந்து ஆரோட மதுரவல வளர்த்து வந்தொழுகியோட சமூக உரையாய்ந்து கனிந்து வளமுதிர தேங்குடனே மாதுளையும் சேர்ந்து கலந்து நிற்க பொங்கும் புகழ் செல்வம் ஒரு நாளும் குன்றாமல் நடுநீதி நியாயம் நாளும் தவறாமல் வாசமுடன் இவர் மணி நீதி தப்பாமல் தரணி எல்லாம் மகிழ தரணியோர் ஒற்றிய கரணியான் மீனாட்சி கண்ணி தன்னருளால் திருத்தம் ஐவருமிருந்து வாரில் அநேகராகிமையாண்டே செல்வது தருணையாயம் தாஜிவால் நிறையாய் நின்றே கைவரும் கருமமெல்லாம் காரிய மறைந்த பின்போ மெய்வரும் புதுமை கண்டு மேலினியாளும் நாளே சித்தரூபனான அதில் வாழ வீமன் மைந்தே பத்தநாதமது வீரன் பரியித்து மனைவியாளும் எத்திசை புகழ வேதானேந்திரை கற்பமாயே வெற்றியை மாதம் 10 விளங்கவே சுமந்தாள் மாதே பத்தனிட வேரன் பரியித்து வெந்த நிற்க நாட்டியும் கொண்டாட நகையால் கற்பமதாயே மாதமுந்திங்களுமே வந்துடன் அறிந்தேன் இதமுடன் ஜடங்கும் தேஜமது தப்பாமல் இதமனவும் அடந்தையில் நாட்கும் தான் இருந்தேன் முதுகு நீர்வாக மெய்கூடராழ்வும் அடந்தையேன் உங்களொருவத்தாக ஜனமே என் தன் பிறந்தான் அங்கோரில் அவித நீர் கதிரோடு உரித்தாற்போல் வைரமுடன் முத்து வகையாக ஒற்றாற்போல் ஆணை கனகமுமாய் அழகு ஜனமே ஏனோம் இரமுடன் பாலன் ஜனமே என் வாழ்ந்திடவே காலம் துவரகம் போய் கலியுகம் வரதினால் பருகன்று லோகம் வழங்கு காணி வஜனம் பெருகு புகழ்தன் பெருக்கி பேரன் பிறந்ததனால் பாலவி மந்தன் பேரன் வந்தானெனவேதான் காலமுகில் மேனியனார் கண்ணரவர் தாம் அறிந்தே ராசிகளும் நல்ல நட்சத்திரமும் பார்க்கம் வாதியனாம் வேதியரை அன்பாய் வர வளைத்தே பாலன் பிறந்தான் பரிகித்து வெந்தனுக்கு காலபலம் என்ன கருத்தென்னவாறு மன்றே மாயோனுதே சொல்ல மாயோனு மேதி சொல்வான் துயவரை இப்போது சொல்லுகிறேன் கேளுமென்றார் எனவே என் புறந்தான் சேரும் பரணம் கேளும் பெரிய கொடுமைகள் யுகமம் பருகுதையாவென்று மறையோன் எடுத்துரைக்க பருவனிவாயன் பச்சைமால் தான் இருந்து அனது வருகமோ மச்சிதன்று தான் இணைந்தேன் கானகமேயுள்ளே கரியமால் மேகவண்ணார் ஐவருக்கு தூதாக அனுப்பினார் மாயவனார் திருத்தம் காசினி அளந்த மாயன் கலியுகம் வரும் முன்னாகே பேசியே கொள்வோம் என்று விரவஞ்செல்லாம் ரகசியமாக தூதாயே தாளிகை தன்னிற் சென்றே தேசிகர் இவர் தன்னை ஈக்கிரம் கொண்டு வாவென்றாயே உத்தரு வசனம் கேட்டு ஒரு நொடி அதனில் நாதூதே அத்தனார் உரியென்று ஐவரை வணங்கிக் கொண்டு கத்தனார் அருளிப்பாடல் கருதியே உரைத்த போதோ சித்தமே மகிழ்ந்து தன்மே சீக்கிரம் பயணம் என்றார். தம்பிமால் நால்வர் தன்னை தருமரும் வருகவென்றே
தும்பர்கோன் தம்பிரானா உலகினை அளந்தமாயே நண்பியே உண்மையாக ரகசியம் அருளை செய்தே இன்பமாய் வருகவென்றார் ஏதென தெரிய வேணும் ஆயனால் ஊதன் வந்தான் அருளினதெல்லாம் சொன்னான் மாயனார் உண்மை கண்டு வணங்கினாம் வார்த்தை சொல்லியே நேயமாச் சென்ற மதான் நிமியத்தில் வருவோம் என்றே தூயதோர் தன்மராஜன் துரகதமீதிரானாரே பீமன் விஜயனுமாய் வேதராஜன் பீமன் விஜயன் அகுலனுமாய் வேதராஜன் ஜகாதேவே தாமோதரனான தருமுடன் ஏது சொல்வார் தாமா முகுந்தாக யவாசுரி ராமாரி என்றே சோமவாரத்தில் அந்நாள் துவாரகம் விட்டவன்றாரே வாசமுள்ள வஞ்சவரை மாயன்பரச் சொல்லியோரோ நேசமுள்ள தூதனைப் போல் நிமிஷத்தில் பாவனவே சொல்லி அனுப்பி வைத்த தூதுவனும் ஓடி வந்தேன் நல்லதொரு தன்மரையோம் நமஸ்கரித்து தன் வணங்கி கண்ணன் திருமால் காய அம்புமேனியனார் அந்நம்பரைச் சொல்லி அருளினார் உங்களையும் அந்த மொழி கேட்டு அடியேனும் ஓடி வந்தேன் விந்த மரராமல் பிறையில் வர வேணுமென்றே தூதன் உரைத்த மொழி தூய தர்மதான் கேட்டு போனமகண்டே ஓரி திருபுறமாம் குந்திமாதேவி முன்போய் சென்றரை வேறி மேதுய புகழ் மாதாவே தூதுவனும் ஓடி வந்தேன் மாயவன் அறை வரையும் பரஜன் அருந்து சொல்லி நியாயமொரு செய்தி சொல்ல நாங்கள் வந்தோம் மாதாவே மறுத்து நான் செய்த வகை போது சொல்லுமென்றார் தேடம் புகழ் குந்தியம்மாள் சிந்தை மகிழ்ந்திருந்தேன் நாடு புகழ் மாயன் நமக்கு துணையாம் எனவே மைந்தர்களே நீங்கள் மனதில் ஒன்றும் அண்ணாமல் செந்திரு வாழ்நாயன் பக்கம் செல்லும் என்று தான் உரைத்தார் கேட்டு மகிழ்ந்த இருவையுடன் நமஸ்கரித்து கூட்டு வரி இதன் உடனே புறப்பட்டார் ஐவருமே பட்டவத்தனர் கோடி வத்திவர்கள் தான் கோடி பட்டமாக ஊலத்தில் மகுடவத்தனர் கோடி மந்திரிகள் ஒரு கோடி மற்றும் உள்ளோர்தான் கோடி மத்தகைய கன்னி வத்தகரும் ஒரு கோடி மித்தகமாயனையுடன் வேந்தரைந்து பேர்களுடன் அதியுடன் தன்னை விட்டு அகன்றனர் கணம்மானே மரகதத்தில் ஒன்றோ மரேற்கொவ்வான துரகந்தங்கள் தான் பூட்டி துரியில் வந்தான் தேர்வாகன் ஏழு வரிதேர் மீதேறினார் தன் மருமே நாட்டின் தம்பியர்கள் நல்ல வறுமே நன்றாக எறியதேர் மீதே நிறுபுறமுன் சொண்டு வர எண்ண ஒன்னாச்சேனை எங்கும் நிறைந்து வர மன்னர் மகுட மாறுவேந்தர் சொன்று வர பட்டக்கூடையும் வைடூரிய கூடையோம் பட்டோனவ கூடையோம் பவளமணி குடையோம் கட்டு நவரத்னமணி கவரி உஞ்சம்பி வேரே கூறுகின்ற இத்திரத்தால் கூடைகள் பல சூழ ஏறுகின்ற யானையின் மேல் எங்குமில்ல வாத்தியமும் வீரான ஒட்டகம் மேல் விந்தை உள்ள செல்வமுமாய் சேரவே ஓசையுடன் திசையளட்டும் தானதீர வெள்ளியாட்டம் பட்டம் வெங்கலத்தால் தம்பட்டம் எடுக்கான முறையுடனே தான் உடுக்கை எடுக்க ஒன்ன பெரிகையும் கிட முடியும் பட்ட முடிதாள மத்தளமல்லாதி வட்டிய மேலாம் உலகங்குந்தான் அதீர கஞ்சக்கும் பூகள் சின்னம் தாளமுடனுக்காலம் பஞ்சக்கருவி வலதிதையும் தான் முழங்க மண்ணதிர உன்னதிர மலைகளட்டும் தான் அதிர பெண்ணதிர மேலே விழுந்து கம்பல் தான் மூட குருத குலூரத்திரை வேர் கோவாலன் தன்னருளாத் மன்னவர்கள் மன்னன் வந்தான் வாழ்வாண்டி மன்னன் வந்தான்
அன்னை வரிவாளன் வந்தான் அத்தி உறவெந்தன் வந்தான் செய்ய நெடுமால் பதத்தை இந்த இதனிக் கொண்டிருக்கோம் வையவந்தார் தர்மர் வந்தார் எனவே நெடுதிசைகள் நிலைகள் குறைந்திடவே நீடவாயம் பற்காயம் முழங்குருகானம் மானை தர்மர் உடன் தம்பியரோன் சதுர அங்கையனையுடன் ஒரு கோடி கட்டியங்கள் ஒன்றாக பாடி வர பாடம் புறவர் வரிவார முன்னடக்க கடும்பரியின் மேல் இருந்து கை வாங்கி கொண்டு வர வங்காள புத்தர் மல்ல ஜட்டியுடன் வங்காள புத்தர் ஈரான உத்தருடன் அரிய உத்தருடன் வரிக்க வரிய சிங்காளர் வரியறிதான் நடக்க வீரமணி ஓசையுடன் வீரான யானை வர்க்கம் முத்கமத யானையுடன் முன்னணியாய்த்தான் நடக்கம் அங்கு முறையி கோடியும் அனுமக்கோடி தன்னுடனே இங்க கோடியும் திசைகளட்டும் சுண்டு வர பெண்ணதிர மண்ணதிர வெண்ணிலத்தோர் தான் நடுங்க எண்ணறிய நீடிசை எட்டந்திடக்கிடவே குடிமகதனையுடன் கொற்றவர்கள் தன்னுடனே நாடேர் நடந்தார் கணம்மானை அதி உரத்தில் உள்ளே எங்கே வந்தவர் தாமம் மெத்தமேதாள வட்டணத்தி விடுதிகளில் போயிருந்தார் தெரிந்த புகழ் தன் மேசனை வளத்துடனே புரிந்து அது வரபுரி வதி உந்தரை வருமே மன்னனந்து வரகபுரி வதியை வளமாக வந்தே மன்னன் தருமேர் மகள் திருந்தாரம்மானேயம் மாதவர்கள் தான் சிலவேர் மன்னர் தனக்கு எதிராய் ஆதரவாய் கற்பூரம் ஆராத்தி கொண்டு வந்தியாம் உரையுடியோனை முன்பாய் பணிந்தவர்கள் கைவளையில் தான் விழவோம் காலில் இளம்பு விழ மெயிலணி நன்மணிகள் வெவ்வேறாய்த்தான் விழவோம் உரை உலைந்து விழ கூந்தல் குதிகாலில் விழ நாறுமலர் நடுத்தெருவித்தான் விழவோம் மன்னவனி நாங்கள் அடிமையானோமே பொன்னினையார் பிடித்து போறார்கள் எல்லாரும் மாதர்களெல்லாம் மன்னவனைத்தான் தொடர்ந்து ஆதரவாய் தங்களுடைய ஆசை பலன் கூறறுட்டார் நேஜமெல்லாம் செங்கோல் எழுத்தும் திரி மன்னாம் ஆசை கொண்டார் புயமோ மருளுவதுமாகாதோ பெரும்பரியுடைய எதிர்வீந்தேருங்கள் உரை பரிவுடனே திரும்பி பார்த்தாருமாகாதோ அன்புணையோ நல்ல அறிவுடையங்கள் உரையும் பின் திரும்பி பார்த்தால் பிழைகள் வருமோதான் பொங்குனறியுடைய புண்ணியவன் என்பார்கள் இங்குமே திரும்பி பார்த்தால் அழைப்புமுண்டோ அடங்காத அறிவிழந்தோ மங்களையோ எடுக்கண்ணால் நீ திரும்பி பாருமென்றார் என் சிலைமார் பொங்கையசைய நல்ல கூந்தல் குலைந்ததையம் அங்கவனுந்தான் ஜீவப்பாய் அவர் தொடர்ந்தாரம்மானே அறிவிழந்திவின் தொடர்ந்து அரியவையர் தன்றுயராம் அறிவுடனே தான் நோக்கி ஜீவனும் நீள் தருமேன் சேந்தை மையல் நீரே ஜெயிலேயார்களுக்கு குண்டியில் தான் மகிழ்ந்து ஒன்றார் அரண்மனைக்கு கொற்றவனும் தான் நொறுங்கி கோபுரவாதல் தன்னேன் மற்றமுள்ள மாயோனே மன்னரையும் தான் இருத்தி ஊரறிய வெந்தருந்தான் கோயில் நிற்புகுந்தார் இரறிய மால்பதத்தி தண்டனிட்டாரம்மானே கண்ணன் தருமறையும் காதலுடனே அழைத்து வண்ணமணி மார்பன் மகிழ்ந்திருந்தாரம்மானை தெரிந்து மற்ற நாள் வரையும் திருமாத்மன மகிழ்ந்து வரிந்தே அழைத்து கொண்டார் வார்த்தாலும் அம்மானே அந்தரவான் மைந்தனுடன் ஐவரும் கொண்டு சென்று மந்திர ஜாலையிலே மாயோனும் போயிருந்தான் நெய்யுண்டமாறு நெடியோனி எங்களைத்தான் வைகுண்டமூர்த்தி வரவழைத்த காரியமேன் என்று தன்மர் கேட்க எம்பெருமாளை சொல்வார் மன்னவோ மன்னவனை சொல்லுகின்றேன் மன்னன் தருமேன் மாயன் முகன் நோக்கி உற்றவிஜனம் உணர்வுற்றாரம்மானே
மண்டலத்தை ஆண்டு மணி நீதி தப்பாமல் வெண்ணிலத்தோர் கொண்டாட மேதி நீங்கித்தான் இருந்தேன். நீதி தவறாமல் நிறைமுறை தப்பாமல் சாதிவரம் பூதவநிலைகள் ஏறாமல் வாழ்ந்தீரிது வரையில் மன்னவனே இப்போதோ நான் தான் ஒரு எய்தி நவுறுகிறேன் கேளுமென்றார். நல்லதொரு வஞ்சவர்கள் நரனை சொல்லுமென்றார். வல்லதொரு மாயன் மாயன் வாய் வந்துங்கே ஏது சொல்வார். சொல்லும் துவரகவும் தொகையுஞ்சரியாச்சு வெள்ளங்கலியுகமோம் விபரிதமானதினால் வாதமுடன் பூமி வாரம் அதுதான் தீர்த்தோம். ஆசையுடன் இங்கிருக்கேடை வல்லவென்று சொல்லி மற்றவெளினால் இந்த வைகுந்த வாழ்வதிக்கேம். ஒற்றமிந்த மாதநகரை விட்டு மிக பூர்வமே ஆகையினால் இந்த அவனிடர் தீர்ப்பதற்கு என்னுடனே நீங்களந்தான். சாது வயல் வேந்தி வைகுந்த வாழ்வதிக்கிய போவீரோவன்று ஊர்வட்டரம்மானை இல்ல மன்னவனே இன்னும் ஒன்று நீர் கேளங்காசி நீளுந்தனிற்கு கைவசமுந்தான் ஆகியம். மற்றது எங்களுக்கு வலிமையுடன் வீரியங்கள் உற்றமிக முன்னால் போல் உதவாது மன்னவனே. சத்தியமன் இல்லாது தருமன்னறில்லாது அத்திருவன் இல்லால் அகத்தியமும் வந்துவிடும். தாய்தனையும் பேணார் தந்தை இதனை நினையார். தாயன் குருவேன் அருளும் அவர் நினையார். தம்பிதனை என்றும் வரார்கள் தர்மமில்லையே. அம்புவேதனிலேதான் அநியாயம் மேலாகும். மாதவங்கள் அழியோம் வரமோ அடைந்துவிடும். வேதங்கள் தான் பெறவோம் வேதங்களாகிவிடும். சாதி நிலை உடைந்து எத்திருக்கள் மேலாவார். நிதி அழிந்து விடும் நெஞ்சகமே வஞ்சகமாய். மாசில்லா பூவுலகேன் மாறி மறைத்து விடும். காசினியில் காரியங்கள் கற்போம் அழிந்து விடும். விதித்த கலிகாலம் விஜயமது கண்டாயே கடுத்த கலிகாலம் என்று அடுத்துரை தரம்மானே. அதனால் உங்களுக்கு அரைஜீதனாகாது போதை வேதம் உடனே ஒற்றாமலை புவியே. அளவல்லோ நுற்றவரை அன்றோ உதைத்தீரே மீளவும் அப்படியே மீறி நீக்காப்பீரே. உங்களுக்கு தோன்றினதை உண்மையாச் சொல்லுமென்றார். செங்கண் திருநடுமால் செப்பினார் கணம்பானே. சாற்று மொழி காட்டு தருமர் மனமகழ்ந்தேன் போற்றிய மாயனையும் புகழற்றரம்மானே. போதிய வேத சுருதி கதிவதியே அதிது வரகாரியே சவா முகுந்தா அஜிதா பஞ்சவர்களை வரிக்கு நாயகமே. சச்சிதானந்தனோம் சாருவாஜமுள்ள கற்பூரவாஜகனே காயாம் பூமேனியனே. கற்பூரம் வாஜமுள்ள பூலோகம் மீதில் வந்தே தங்கள் உயிர்வோரே தக்க அத்தீரன் நாளம் எங்களை இந்த இவ்வடிவுதான் எடுத்தே. இருஞ்சிறப்பும் செலுத்தி மிகச் செல்வமெல்லாம் ஏறுஞ்செலுத்தி பிரபலமாய்த்தான் இருக்க. வைத்தீரிது வரையில் வாழ்ந்தோம் சில காலம் மைத்துனர் ஓலங்களுக்கு பெருமையாய்த்தான் இருந்தேன். அகாத நெஞ்சன் அநியாய நிஷ்டூரன் அபாவியாலே வணங்கா முடிவேந்தார். பாரிதனில் கழுவை வைத்தது ஓம் போதாமல் ஜாதத்தில் நஞ்சை பரிந்தே அளித்தது ஓம். வேந்தரைக்கும் ஆளிகையில் வளர்த்தது போம். முற்று வந்த வாரிதனில் மூழ்கி வரத்தான் இணைந்தேன். பொய்யூதாரங்கள் உவியை அவர் வாங்கினதாம். துச்சாத நச்சவையில் துகிலை உரிந்ததுவாம். பிறந்தது நச்சு பொய்கை உரிதாச்சமைத்ததுவாம். புறந்து சமைக்கவன்று உருவாசர் வந்ததுவாம். மற்றும் அவர் செய்த வன்கொடுமையாலே சற்றும் தவறாம தற்கு அத்துவயரித்து தந்தையரின் நீகான் சற்குருவின் நீயேகான் உந்தியரின் நீயேகான் கொண்டல் வண்ண உங்களுக்கு நாளுக்கும் தான் பார்த்து நடப்பீரிப்பீர்கான்.
மேதமிருப்பீர் மேதினியேத்தான் இருப்பீர் அருமறியாமல் அல்லியாலிலே மேற்பள்ளி கொள்வீர் பாலுலகை ஆண்டு படைப்பீர் உலகளிப்பீர் கூலமெல்லாம் நீ எடுத்தே கூலமே அல்லாது ஞானமதி உன்னை எல்லார் நடப்பதும் பெருமுண்டோம் சூதரு கூத்து எத்தனையோ வித்தாரம் ஏதோ உன்னுடைய சுற்றுமத்தை யார் அறிவார் கண்ணுக்குள் பாவை போல் கலந்திருந்து காரணமே விண்ணக்கோள்ளே வரவும் மேதினிக்குளான் வைத்து கத்தனே உம்முடைய காவலங்கும் தேஜாம் நித்தரே உம்மை விட்டு நிமியற்றி நினைப்போமாம் நின்ன மொழிவேஜி நீ எம்பெருமான் என்று தன்மேன் பொன்னாக தோற்று பச்சைமுகில் மேனியனே அட்டகத்தான் அறிய இவதனை போதும் விட்டு பிரியாத மேகவண்ண தன்னை விட்டு மண்ணாசையாலே மறந்தார்கள் என்று சொல்லி பெண்ணோரோ மண்ணோரோ மேதினியும் தான் விருப்பமுடன் நீங்கள் மேதினியை உண்டனவே இருப்பதும் இல்லை இனி எந்த விதமானாலும் திருவொன்றி ஊத்தோனே திவ்ய மலர்பதத்தை கண்டு வணங்கி ஐவர் கை கட்டி வாய் உதைத்து தொண்டு வண்ணி நாங்கள் வைகுந்தமதேர் காத்திருந்து செய்ய கற்பிக்க வேணும் ஐயா வீட்டிருப்போம் இடத்தில் மேதினிய வேண்டாங்கான் அன்று ஸ்வத்தமாவை அச்சமரில் வதைத்தாயே அவன்று கதிர் மறைத்து வியரையும் காத்தாயே வாருலகில் கஞ்சன்றன் பொழித்து வலிதித்த நீதானம் வீரஞ்சயந்தனையோம் பீமனால் கொன்றாயேம் சிந்துவதி யாவம் சிந்தை அளித்தாயே எந்த வகையானாலோ மீரன் பொது நாளே பாத்திவர்களோற்றவரோ 11 கோணி வடை நாட்டியோர் மன்னரையோ நட்படையோ தங்களையோ நீயே வதைத்தாயே நின்னால் வேறுமுண்டோ நாராயணர் வாதம் நாள் தோறும் காத்திருக்க மாண்டு வைகுந்த வாழ்வதிக்கு ஐவரையோ கொண்டு செல்லவன்றே கூறினாதன் மெருமைய இன்னும் திருமால் பேசனுட்டாரம்மானையே குற்றம் தெரியாமல் நாடுகனே செய்த குற்றம் நன்றாக எங்களுக்கு தெரியாத வடியங்கள் செய்த உலை தீருமையாம் தெரியாதுலகில் வீராசை ஏற்றிடவோம் நன்னனும் பருவியை நாங்கள் அடைவதற்கு அன்னரே நீ இருவை அழைத்திருந்தாரம்மானே மாயவனார் மணமகள் தீ வைகுந்த வாழ்வதிக்கு நேயமுடன் உண்மை நினைத்து செல்லும் அப்போதோ மன்னனே தூது வர விடுவோம் எந்த நற்கே உன்னவனோ பார்த்தனுடன் பேரன் பருகித்து வையோம் போற்றும் பேரத்தினோம் தென்றதிபதியாயே சாற்றும் புவைக்கு தன்னை தானுரைக்க வைத்து மணி ரத்னமணி மடி மகுடமுடிதான் தரித்து ஆத்திபுரம் தண்ணீரே அங்கு வரைத்தான் இருத்தி வீசுபுகள் உந்தியையும் வேந்தனே நீ அழைத்து ஊரும் பரிசித்து வென்றன் கொல்விடும் என்று சொல்லி கலியும் புறக்கு முன்னே காவலரே நீ தாமம் மெலியாமல் ஐவருமே மெல்லி நல்லாள் தன்னுடனே பத்தினி நல்ல வைகுந்த பரகதியை பார்க்கவன்றார் மற்ற மகாவின் தம் சேருமன்றார் ஐவரையோ மன்னவர்கள் தான் பணிந்து மாயோனைத்தான் நோக்கி உன்னருளால் வேறேது துணைகளுண்டோம் இதாகி நாங்கள் விளையுள்ளதெல்லாம் ஏதாயிலும் புறத்தூர ஜிக்க வேணும் ஐயா ஐயா சுவாமி அரிகேசவா முகுந்தாம் மையாய் வைகுந்தபதம் வேண்டியே வாரோங்கான் என்று வணிந்தார் இயல்பாக இவருமே இருத்தம் எங்குமாய் ஈனன்ற மோத்தி ஈரேழு உலகனங்கோ அங்குமாய் இங்குமாயே ஆறுயிர்க்கெல்லாம் தானாயே பொங்கூரணமாய் நின்ற பொன்னலங்காரா போற்றே
தங்குவதில்லை நாங்கள் தரணியேலும் மைவிட்டே ஆவதோர் காலமெல்லாம் அச்சுடன் செயலினாலே போவதோர் காலம் அல்ல வந்தால் பத்தி புத்தியும் அழைக்கலாமோ சாவதோர் காலம் வந்தால் சாற்றிங்கே தரிப்போமேதான் நாவது வரண்டும் சொல்வோம் நாரணா போற்றி போற்றி என்று தர்மராஜன் இருதாளை உண்டு கொண்டோம் சென்று மகாசேனையுடன் திரும்பினார் அம்மானை போற்று மகாசேனையுடன் மேந்தருடன் அப்போதால் சற்றும் புகழ் தருமே தான் திரும்பி போனதன்பேன் என்று உரைராசன் பதிதனிலே மாயவனோம் வீட்டிலிருந்து செங்கோல் விசாரிக்கும் மன்னாளின் சாத்திரங்கள் எல்லோம் தவமுனிவேற தருணாம் காலங்காலியுகமும் கற்பதையும் வந்ததினார் கோலங்குருகி குணபேதமுமாயி பொய்யும் கூலையும் புனையுருட்டு மேகளாவோம் செய்யும் பரிகாசன் சின்னமாம் குண்டணியும் கோளும் குடிகேடு வஞ்சனையோம் தண்டும் பரும்பிடியோம் தண்டனையும் கண்டிதமாம் மரகரம் இழந்து வரம் புதப்பி போனதுவாம் தனதவன் குறைந்து அத்தியமும் பொய்யாய் மேல்குலமே கீழ்குலமாய் கீழ்குலமே மேல்குலமாய் கால் மேலும் தலைகீழாய் கரியன் புறக்கும் என்றார் நாள் வேதம் சொல்ல நாரணனும் நான் கேட்டே வாழ்வாலம் வாயல் படைத்தவர் திருந்தார் தந்தை ஆழ்வாரையும் தான் அழைத்தேன் எத்தவியாரமன்றி ஏது சொல்லும் என்றார் தேவர் செயலாலே தெங்கறியும் தாமடியார் ஏவல் செய்யோம் தொண்டரென்று உடுத்துரைப்பேன் சொற்பத்தி கேட்கோம் தொண்ட துனிதாமம் கற்பித்தல் ஒளிய சோல் கத்தனே இட்டமையாம் கேட்கும் அடியார்க்கு கிருவை என்ன என்று வைக்கியர் திக்கமுட நாங்கள் செப்புகிறோம் என்று உரைத்தார் ஆதரவாய் மாலும் அவர்கள் தன்னை அறித்தேன் நீதமிக்க நாமும் நீ நிலத்தில் போயிருக்க யோசியால் சொன்னே எப்படியே நாமாம் பாதனைக்கோள் வராமல் வனத்தீர்த்தவ சிரிக்க நன்றாக தோணுதப்பா நலமுடைய யோசனைக்கு குன்றாமல் நீங்கள் குவரச்சீட்டிலே இருந்து எப்போதும் போலே இருப்பீர் சுகமாக அப்போது இருந்தவர்கள் அகமும் மிக உருவி இருக்கும் தருணம் அது இன்னும் ஒரு தான் சரி.